ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ்க்கு என்ன வச்சேன்னு பார்த்தரலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால சாம்பார் வைக்கலாம், சாமி குத்தாயிருன்னு வெள்ளிக்கிழமை சாம்பாரே வச்சாச்சு. அதுக்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு அரைச்ச மாவு, வடை மாவு மீதி இருந்துச்சுன்னு அதை உளுந்த வடையை போட்டு சாம்பார் வடையை ஒரு 3 வடையை எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா காலையில் சாம்பார், சட்னி, வெண்பொங்கல். ஐயையோ, காலையிலேயே தூக்க மாத்திரையான்னு என் பையன் கேட்டான். இருந்தாலும் வேறு வழி இல்லை சாமி, இதைத்தான் சாப்பிட்டாகணும் அப்படின்ட்டு பொங்கல், சட்னி, சாம்பார், வடையை வச்சு தள்ளியாச்சு. அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு எப்பவும் போலுமே சாதம் வடித்தாச்சு. வடித்த சாதத்தை கூட இருக்கவே இருக்குது, காலையிலேயே வச்சுட்டோம்ல சாம்பார் அப்படின்ட்டு அதையும் டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா காய் என்னடா வைக்கிறது அப்படின்னு யோசிச்சேன்னா, எண்ணெய் இங்கே கொதிச்சுட்டு இருந்துச்சு. சரி, சேப்பக்கிழங்க போட்டு வறுத்து எடுத்துருவோம் அப்படின்னு சேப்பக்கிழங்க போட்டு வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததான் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நேற்று அப்பா வாங்கிட்டு வந்த பலாப்பழம் இருந்துச்சு. சரி, அதையே போட்டு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்துடலான்னு கொடுத்தாச்சு. பலாப்பழம் முந்தின நாளே எடுத்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சனால மத்தியானம் சாப்பிடும்போது சூப்பராக